ராஜ்மலேருந்து ஒரு கஸ்டமர் நம்ம வண்டி எல்இடி வச்சு வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணாப்புல. டூல்ஸ் எதுவுமே இல்லை ப்ரோ அப்படின்னோம். இல்லை ப்ரோ நீங்கள் வச்சு கொடுங்க அப்படின்னாப்புல. நம்ம அந்த ஏரியாவில் ஒரு தெரிஞ்ச மெக்கானிக் ஒருத்தர் இருந்தாப்புல. அவர்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னோம். அவங்கள்ட்ட டூல்ஸ் வாங்கி எல்இடி லைட்டு ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஓட்டு லைட்டை கழட்டிட்டு கூலிங் ஃபேனு வித் கண்டென்சரோட வர எல்இடியை ஃபிட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி சூப்பராக நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் ஹாப்பி ஆகிட்டாப்புல. இதே மாதிரி உங்கள் வண்டிக்கு பண்ணணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அப்படியே ஃபிட் பண்ணி கொடுத்தாச்சு. கஸ்டமர் ஹாப்பி ஆகிட்டாப்புல. அஸ்ஸலாமு அலைக்கும்.